Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 70 F0411 ஜான் டீர் 5042D வண்டி மாடல் வந்து 2012 மாடல், 2 ஓனரு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து இன்சூரன்ஸ் 10 மாதம் இருக்குது. டேக்ஸு மார்ச் 31 24 வரைக்கும் இருக்குது. ரெக்கார்டு கரண்ட்டில் இருக்குது. என்ஓசி கேன்சல், ஹெச்பி கேன்சல் பண்ணி ரெக்கார்டு ரெடியாக இருக்குது. நீங்கள் வண்டி வாங்கினா அப்படியே உங்கள் பேரில் மாற்றிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நான் சொல்கிற டீட்டெயிலெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்து வாங்கலாம். நீங்கள் எங்கே வண்டி வாங்கினாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ரெக்கார்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பாருங்கள். ரீபோல்ட் டயர் தான் ஒரு 50% இருக்குது. ஃப்ரண்ட் வந்து ஒரிஜினல் டயரு. வண்டியோட பெயிண்டிங் எல்லாமே பாருங்கள் பக்காவாக இருக்குது. 2012 மாடலாக இருந்தாலும் 2 ஓனர் கையில் இருந்ததுனால நல்லா பக்காவாக ஃபினிஷிங்காக இருக்குது. பாருங்கள், செமையாக இருக்குது. பவர் ஸ்டேரிங் வண்டி. வண்டியோட டீட்டெயில் பார்த்துக்கோங்க, பின்னாடி என்னென்ன இருக்குது அப்படின்றது. இருக்கிற கண்டிஷன் நம்ம சொல்லிடுறோம். ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. பாருங்கள், நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு 15 முன்ன பின்ன ஒரு 285 ரேஞ்சுக்கு கிடைக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். லோக்கல்லேருந்து வரவங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ்லேயே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு 2 லட்ச ரூபாய் வரைக்கும் நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் 2 லட்ச ரூபாய் வரைக்கும் நாங்கள் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்குறோம். பாருங்கள், பெயிண்டிங்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இது பார்த்துக்கோங்க. மீட்டரெல்லாம் பாருங்கள், எல்லாமே பக்காவாக இருக்குது. 2 ஓனர் கையில் இருந்ததுனால வண்டி எல்லாமே ஃபினிஷிங்காக நல்லாயிருக்கு. வேறு ஏதாவது உங்களுக்கு டாடா ஏசி, பிக்கப்பு, தோஸ்த், படா தோஸ்த், டிராக்டர், ட்ரைலர், ரொட்டேட்டர், கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். குறைஞ்ச விலையில் நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், பிடிச்சா எடுக்கலாம். உங்களுக்கு லோ மாடல் டிராக்டர்லேருந்து பட்ஜெட்டு நியூ மாடல் வரைக்கும் நம்மக்கிட்ட எல்லா விதமான வண்டியுமே இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டி பார்த்து வாங்கலாம். வண்டியோட டீட்டெயில் மறுபடியும் சொல்கிறேன். 2012 மாடல், ஜான் டீர் 5042D, பவர் ஸ்டேரிங்கு, 10 மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது. மார்ச் 31 24 வரைக்கும் டேக்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டி ரெக்கார்டு கேன்சல் பண்ணி ரெக்கார்டு ரெடியாக இருக்குது. வண்டி நீங்கள் வந்து வாங்கும்போது உங்களுக்கு ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.